திருச்சி மாவட்டம் சமயபுரம் பேரூராட்சி இந்திரா காலனி பகுதியில் நடைபெறும் பாதாள சாக்கடை பணிகள் தரமற்ற முறையில் இருப்பதாக கூறி பணிகளை தடுத்து நிறுத்தியும் பாதாள சாக்கடை பணிகளில் ஈடுபட்ட பொக்லின் இயந்திரம் உள்ளிட்ட வாகனங்களை சிறைபிடித்து போராட்டம் நடத்தினர் அப்பகுதி மக்கள். சமயபுரம் பேரூராட்சி பகுதியில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. இந்திரா காலனி கிழக்கு பகுதியில் அம்மன் நகரின் பிரதான சாலையில் பாதாள சாக்கடை திட்ட கழிவு நீர் வெளியேற்றும் தொட்டி அமைக்க கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இப்பகுதியில் பாதாள சாக்கடை தொட்டி அமைத்தால் மக்கள் வந்து செல்ல இடைஞ்சலாக இருப்பதுடன் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அங்கன்வாடி மையம், ரேஷன் கடை போன்றவை இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் என கூறி திருச்சி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தனர். இதனையும் மீறி கழிவுநீர் வெளியேற்றும் கட்டுமான பணிகளை பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி அவசரமாக செய்தனர். இதனை அறிந்த மக்கள் பாதாள சாக்கடை திட்ட கழிவுநீர் வெளியேற்றும் தொட்டி வேறு இடத்தில் கட்ட வேண்டும், அவசரகதியில் கட்டிய தொட்டியின் கட்டுமான பணிகள் தரமற்ற முறையில் இருப்பதாக கூறி பணிகளை செய்ய வந்த பொக்லின் மற்றும் கட்டுமான பொருட்களை ஏற்றி வந்த லாரியையும் சிறைபிடித்து வைத்தனர். இதனை அறிந்த ஒப்பந்ததாரர் பணிகளை நிறுத்தி வைப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அப்பகுதி மக்கள் சிறைபிடித்த வாகனத்தை விடுவித்தனர். பாதாள சாக்கடை திட்டத்தை நாங்கள் எதிர்க்கலை. அது மக்களுக்கான திட்டம் தான் சார். அதை நாங்கள் எதிர்க்க கிடையாது. எங்கள் வீடு குடியிருப்பு பக்கத்திலேயே பாதாள சாக்கடை கழிவுநீர் சேமிப்பு தொட்டி எங்கள் வீட்டுக்கிட்டேயே போட்டிருக்காங்க சார். பக்கத்தில் ஃப்ளாட்டு, மக்கள் எல்லாம் சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, பக்கத்தில் கோயில் இருக்குது சார். ஆப்போசிட்டில் ஐயப்பன் கோயில் வருது சார். வாய்க்கால் பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. பெண்கள் குளிக்கிற படித்துறை இருக்குது சார். இது எல்லாம் நாங்கள் இப்போ 1 வருஷமாக போராடிட்டு இருக்கோம் சார். மனு கொடுத்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கல யாருமே. இப்போ அவசரமாக போடுறாங்க. நேற்று திடீர்னு நாங்கள் போராடுறோன்னு தெரிஞ்ச உடனே நைட்டாக திடீர்னு காங்கிரீட் போட்டு தரம் இல்லாத மண் சிமெண்ட்டை வச்சு அவசரமாக போட்டு நைட்டாக இருட்டோட எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க சார். ஏற்கனவே போட்டதை இடிச்சிட்டு நாங்கள் அப்போ இருந்து தடுத்துக்கிட்டே தான் சார் இருக்கோம். எந்த அதிகாரிகளும் யாருமே சரி எடுக்கலை சார். இதுக்கு ஒரு வழி இதை என்ன சார், இதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.